ஹாய், நான் பால். ஒரு முக்கியமான விஷயம், வெளியே பார்க்கும்போது ரொம்ப லைட்னிங்கு ரொம்ப சொல்கிறது, வானத்தில் ரொம்ப இடி மின்னலாம் இருக்குது. ஸோ ஊழியத்துக்காக நிறைய பேர் வெளியே போயிருப்பாங்க இல்லையா, அவங்களுக்காக ப்ரேயர் பண்ணுங்க, சேஃபாக வீட்டுக்கு வந்து சேர்க்கணும். அது எப்படி இருக்குதுன்னு அவங்க காமிக்கிறேன், அவங்க பார்க்கலாம். ஸோ இது கண்ணாடி போட்டுக்கோப்பா, கருப்பு கண்ணாடி போட்டுக்கோ. பாருங்க, மேலே போகிறேன். ஓகே, லைட்டிங் தெரிதா? திடீர்னு மழை, எதிர்பார்க்காத நேரத்தில் மழை. ஸோ மேலே போய் உங்களுக்கு வீடியோ பண்ணி காமிக்கலன்னு நினச்சேன், பட் என்னால் இப்போ மேலே போக முடியல. அதனால இங்கேயே காமிக்கிறேன் பாருங்கள். இது ரொம்ப பயங்கரமாக இருக்குது, லைட்டிங் எல்லாம் ரொம்ப பயங்கரமாக இருக்குது, ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்குது. ஆக்சுவலி இங்கே நாங்கள் ராஜன்குண்டே என்ற ஒரு இடத்துல வந்துட்டு ஈவினிங் ப்ரேயர் போகணுமா இருந்துச்சு, எங்களால் போக முடியல. நாங்கள் வீட்டில் இருக்கிறோம். இன்னும் நிறையா பேர் ஊழியத்துக்காக வெளியே போயிருப்பாங்கன்னு வீட்டுக்கு திரும்பி வந்திருக்க மாட்டாங்க. கொஞ்சம் இந்த மாதிரி மழைன்ற விஷயத்தில் மாட்டிகிட்டு இருக்குவாங்க. ஸோ அந்த மாதிரி வெளியே ஊழியத்துக்காக போகிற அவங்களுக்காக ப்ரேயர் பண்ணுங்கள், அவங்க வீட்டுக்கு சேஃபாக வந்து சேரணும். பாருங்கள் எவ்வளோ திடீர்னு மழை, பாருங்கள் எப்படி வருது பாருங்கள். எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற கம்பம். ஓகே, என்னுடைய மொபைல் வந்து வெளியே கீழே வண்டி இருக்கு. காற்று ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. சவுண்டு பாருங்கள், வீட்டு பாருங்கள் சவுண்டு. மொபைலே பிளர் ஆகுது. இந்த வருஷம் அவ்வளோ ஜாஸ்தியாக இருக்குது. இந்த இடி மின்னல் காற்று எல்லாம் இயற்கையின் அழிவு. லாஸ்ட்டாக கூட உங்களுக்கு ஒரு இயற்கையோட அழிவு சொல்லி இயற்கையில் இவ்வளோ கொடூரமான மாற்றம் வந்துன்னு இருக்குது. கடைசி சவுண்டு பாருங்கள் எப்படி வந்து. இந்த விஷயத்துக்காக நம்ம ப்ரேயர் பண்ணணும். என்னால் மேலே போக முடியல, மேலே மழை வந்து. முடியல, மழை ரொம்ப அடிச்சுட்டு. மழை தானே வருது, இதில் என்ன புதுசாக இருக்குதுன்னு கேட்கலாம் நிறைய பேர். பட் எந்த வருஷமும் இல்லாத அளவுக்கு இந்த வருஷம் மழை ஜாஸ்தியாக இருக்குது. மீன்ஸ் இடி மின்னல். தட்ஸ் வாட் ஐ ஃபீல் டு ஷோ யூ. ஓகே கைஸ், நான் எங்கள் ரூம் உள்ள வந்துட்டேன். இடி மின்னல் பயங்கரமாக இருக்குது. இந்த விஷயத்துக்கு ப்ரேயர் பண்ணுங்கள். ஊழியத்துக்காக வெளியே போயிருப்பாங்க, அவங்களுக்கும் சேஃபாக வீட்டுக்கு திரும்பி வரணும். நிறையா பாஸ்டர்ஸுங்க, சபைங்களுக்கு கிளை சபைங்கள் நடத்த வெளியே போயிருப்பாங்க இல்லையா, அவங்களுக்காக ப்ரேயர் பண்ணுங்கள். சேஃபாக அவங்க வீட்டுக்கு வந்து சேரணும். அவங்க ஃபேமிலி காத்துன்னு இருப்பாங்க, அப்பா அம்மா ஒய்ஃப் எல்லோரும் இருப்பாங்க இல்லையா, அவங்களாம் காத்துன்னு இருப்பாங்க. அவங்க சேஃபாக வீட்டுக்கு வரணும்னு சொல்லி லெட்ஸ் ப்ரே ஃபார் தெம். ப்ரேயர் பண்ணுறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ப்ரேயர் பண்ணலாம். நம்ம